அடிக்கடி சளி பிடிக்குது, லங்ஸ்ல நிறைய செக்ரீஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது நம்ம கிட்ட ரைட் லங் லெஃப்ட் லங் இருக்கு. ரைட் லங்ல அப்பர் மிடில் லோவர் அப்படின்னு 3 லோப் இருக்கும். லெஃப்ட்ல அப்பர் அண்ட் லோவர்னு 2 லோப்ல இருக்கும். இந்த லோப்ல இருக்கிற செக்ரீஷனை குறைக்கிறதுக்கு சில பாஸ்டல் மெத்தட் சொல்றோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அப்பர் லோப்ல இருக்கிற செக்ரீஷனை குறைக்கிறதுக்கு இப்படி நேரா உட்காந்துட்டு ஒரு பில்லோவை பிலோ நீ போட்டுருங்க. ஒரு பில்லோல பேக்கை சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு பில்லோவை லெக்கை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பொசிஷனை ஒரு 5 to 10 minutes ஹோல்ட் பண்ணுங்க. மிடில் லோப்ல இருக்கிற செக்ரீஷன்ஸை குறைக்கிறதுக்கு இப்படி சைட் லைன்ல படுத்துட்டு ஃப்ரம் ஹெட் டு டோ பில்லோவை சப்போர்ட் பண்ணிட்டு பாடியை டில்ட்டா வைங்க. ஹெட் வந்து கீழே தான் இருக்கணும். இதே போல 5 to 10 minutes ஹோல்ட் பண்ணுங்க. அதே போல ஆப்போசிட் சைடும் ரிப்பீட் பண்ணுங்க. லோவர் லோப்ல இருக்கிற செக்ரீஷனை குறைக்கிறதுக்கு இப்படி ப்ரோன்ல படுத்துட்டு 2 பிலோ பிலோ ஹிப்ல சப்போர்ட் பண்ணிட்டு ஹெட்டை டவுன் பண்ண போல படுங்க. சேம் இந்த பொசிஷனை 5 to 10 minutes ஹோல்ட் பண்ணுங்க.